Welcome to Mohith's kitchen. Today we're going to make lollipop. No, not lollipop, chicken lollipop. சூப்பர் பண்ணுவோமா? ஆமா. இப்போ நம்ம main ingredient chicken wings வாஷ் பண்ணிட்டோம். அப்புறம் கட் பண்ணிட்டு நம்ம லாலிபாப் பண்ற பார்க்கறோம். ஓகே, இதோட மெயின் இன்கிரிடியன்ட்ஸ் சிக்கன் விங்ஸ். ஓகே, இது எப்படி கட் பண்ண போறோம் ஷெஃப் மோஹித்? This ஓகே, நம்ம சிக்கன் கட் பண்ணுவோம். இந்த பீஸ் வேண்டா நம்ம these two pieces சிக்கன் பண்ண வச்சிருக்கோம். ஓகே, அந்த பீஸ் நம்ம லாலிபாப்க்கு வேண்டாம். இந்த ரெண்டு பீஸை லாலிபாப்க்கு யூஸ் பண்ணுவோம். கரெக்டாக ஷெஃப் மோஹித்? கரெக்ட். ஓகே, இப்போ எப்படி அந்த லாலிபாப் ஷேப் கொண்டு வர போகிறதுன்னு காமிக்கிறீங்களா? ஆமாம். சரி, நம்ம லாலிபாப் ஷேப்பில் சிக்கன் கட் பண்ணுறோம். ஓகே, கட் பண்ணவா? ஆமாம். எந்த சைட் கட் பண்ணணும்? இந்த ஸ்மால் சைடு கட் பண்ணுவா? சரி, ஸ்மால் சைடு வந்து இப்படி ஒரு லைன் மாதிரி கட் பண்ணிவிட்டு சாரி சிக்கன். இப்படி மூவ் பண்ணுறோமா? ஆமாம். எந்த சைடு மூவ் பண்ணுறோம்? ஸ்மால் சைடா பிக் சைடா? பிக் சைடு. யா, to make it long to get it lollipop shape. Yeah, correct. That's why it's called chicken lollipop. ஓகே, எல்லாத்தையும் ஃப்ரண்ட்டில் அப்படி மூவ் பண்ணிவிட்டு சிக்கன் லாலிபாப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணலாம். ஓகே, மேரினேட் பண்ணுறதுக்கு என்ன ஆட் பண்ண போகிறோம்? 1 tablespoon soya sauce. 1 tablespoon soya sauce. அப்புறம் 1 tablespoon chili paste. 1 tablespoon. சூப்பர். இப்போ நம்ம 1 tablespoon ginger and garlic paste and 1 tablespoon chili powder. Okay. And 1 teaspoon pepper add பண்ணுறோம். ஓகே, சூப்பர். சில்லி பவுடர், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பெப்பர் ஆட் பண்ணுறாரு. சில்லி பவுடர் வந்து காஷ்மீரி சில்லி பவுடரா ஷெஃப் மோஹித்? ஆமாம். சூப்பர். ஓகே, அப்புறம் ஸ்லைட்டாக சால்ட் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறோம். பண்ண போகிறாரு. சூப்பர். அப்புறம் லெமன் ஆட் பண்ணுறோம். என்ன ஆட் பண்ணுறோம்? லெமன். ஓகே, லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறாரு. சாஸஸ் மிக்ஸ் பண்ணுறீங்களா ஷெஃப் மோஹித்? ஆமாம். ஓகே, நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மசாலாவில் சிக்கனில் போட்டு நம்ம 1 hour மேரினேட் பண்ணுறோம். சரி, ஓகே, மேரினேட் பண்ணலாமா? ஆமாம், பண்ணுங்க. இப்போ நம்ம பேட்டர் மேக் பண்ணுறோம். ஓகே, கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறோம். ஓகே, எவ்வளோ கப்மா? ½ கப் ஷெஃப் மோஹித்? ஆமாம். ½ கப் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறாரு. மைதா மாவு ஆட் பண்ணுறோம். ஓகே, கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிட்டாரு, மைதா மாவு ஆட் பண்ணிட்டாரு. அடுத்து அப்புறம் 1 tablespoon காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறோம்.
1 tablespoon Kashmiri chili powder. இது எதுக்கு ஷெஃப் மோஹித் ஆட் பண்ணுறோம்? It's mainly for color. Mainly for color. Kashmiri chili powder. கொஞ்சம் salt add பண்ணுறோம். Okay. இப்போ நம்ம stir பண்ணுறோம். ஜஸ்ட் சால்ட்டு இந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறாரு. இப்போ நம்ம எக் ஆட் பண்ணுறோம். ஓகே. இதில் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி போடுங்க. நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அண்ட் சிக்கன் மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம டிப் பண்ணி ஃப்ரை பண்ணலாம். ஓகே, சிக்கன் மேரினேட் பண்ணியாச்சு. இப்போ டிப் பண்ணி ஃப்ரை பண்ண போகிறாரு. ஓகே மோஹிமா? யா. கோட் பண்ணுறாரு. மிக்சர் ட்ரிப் பண்ணிவிட்டு இதே மாதிரி எல்லா பீசஸையும் பண்ணோம். கரெக்டாக ஷெஃப் மோஹித்? ஆமாம், பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஓகே, கோட் பண்ணிட்டோமா? ஆமாம். நைஸ், லுக்ஸ் நைஸ். ஃப்ரை பண்ணிடுவோமா? ஆமாம். ஓகே, வாங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஓகே. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிடலாம். ஓகே, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. சாப்பிடுவோமா? ஆமாம். நம்ம டேஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணிட்டு ஸ்பெஷல் கெஸ்ட் அட்டு. ஹலோ. ஹாய் அது. ஹாய். ஓகே, டேஸ்ட் பண்ணலாமா? ஆமாம். ஓகே, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்க. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்குதா? ஷெஃப் முகி எப்படி இருக்குது? ஓகே. ஓகே, பாய். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ அது. பாய். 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 தேங்க்யூ வியூவர்ஸ்.